எலக்ட்ரிக்கலில் ஏற்படக்கூடிய மோசமான விபத்து அப்படின்னா ஒருத்தர் 25,000 வோல்ட்டில் கை வைக்கிறது தான். நம்மளோட வீட்டுக்கு வரக்கூடிய வோல்டேஜோட அளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா 230 வோல்ட். இந்த 230 வோல்ட்டே வந்து நமக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். அதே 25,000 வோல்ட்டில் ஒருத்தர் கை வைக்கும்போது உடனே உடம்பு வந்து எரிஞ்சு போயிடும். அவர் உயிர் போகுது போகலை, அவரோட உடம்பு வந்து மொத்தமாகவே செதஞ்சு போயிடும். இவ்வளவு அதிகமான வோல்டேஜை எதுக்காக நம்ம எலக்ட்ரிக் ட்ரெயினை கொடுக்கணும்? உடனே நீங்கள் சொல்லலாம், எலக்ட்ரிக் ட்ரெயின் அப்படின்றது ஒரு பெரிய மிஷின், அதுக்கு அதிக வோல்டேஜ் தேவைப்படும் தானே அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக உள்ள மோட்டார் இயங்கக்கூடிய வோல்டேஜோட அளவு எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா 700லேருந்து 800 வோல்ட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எதுக்காக நம்ம 25,000 வோல்ட்டை கொடுத்து மறுபடியும் அதை கம்மி பண்ணி 700-800 வோல்ட்டாக மாற்றி இந்த மோட்டாரை கொடுக்கணும்? சின்ன வயசில் சுவிட்சை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி விளாடுவோம் இல்லையா? அப்படி பண்ணும்போது வீட்டில் சத்தம் போடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, பல்ப் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அடிக்கடி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது பல்பும் போகும். இது எதனால் நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம சுவிட்சை ஒவ்வொரு தடவையும் ஆன் பண்ணும்போதும் ஆஃப் பண்ணும்போதும் அதில் கான்டாக்ட் பிளேட்ஸ்ன்னு சொல்லி 2 இருக்கும். இந்த கான்டாக்ட் ஆகக்கூடிய பிளேட்ஸு ஒன்றோட இன்னொன்று டச் ஆகும். நம்ம ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது ரிலீஸ் ஆகும். ஸோ இப்படி டச் ஆகி ரிலீஸ் ஆகும்போது நம்ம அதை அடிக்கடி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா, அது அந்த கான்டாக்ட் பிளேட்ஸுக்கு இடையில் ஒரு லூஸ் கனெக்ஷனை வந்து உருவாக்கும். லூஸ் கனெக்ஷன் அப்படின்றது ப்ராப்பராக கனெக்ஷன் இல்லாமல் அரைகுறையான கனெக்ஷனை வந்து உருவாக்குறது. இந்த மாதிரி இது அரைகுறையாக கனெக்ட் ஆகும்போது அந்த கனெக்ஷனில் வந்து அது ஒரு ஹீட்டை வந்து உருவாக்குது. ஸோ இந்த ஹீட்டு ஃபிலமெண்ட்டில் இருக்கக்கூடிய வோல்டேஜ்லேயும் டிஃப்ரென்ஸை உருவாக்கும். அப்படி உருவாக்கும் போது ஸ்ட்ரெஸ்ஸுனால அந்த ஃபிலமெண்ட் வந்து விட்டுரும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பல்பில் அந்த மாதிரி ஆகாது. ஏன்னா அந்த ஃபிலமெண்ட்டில் உள்ள பிரச்சனைகளை நிறைய இப்போ சரி பண்ணியிருக்காங்க. சரி, என்கிட்ட இங்கே ஒரு பல்ப் இருக்குது, இந்த பல்பை நான் ப்ளக்கோட கனெக்ட் பண்ணும்போது எரியும் இல்லையா? ஆனால் இதை நான் ப்ராப்பராக கனெக்ட் பண்ணாமல் அரைகுறையாக கனெக்ட் பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னா, இதோட ஒரு டெர்மினலை வந்து நான் இதை கனெக்ட் பண்ணி ரிமூவ் பண்ண போகிறேன். அப்படி பண்ணும்போது ஒரு அரைகுறையான கனெக்ஷன் வந்து உருவாகும், லூஸ் கனெக்ஷன். ஸோ அப்படி நடக்கும்போது இந்த ப்ளக்கில் வந்து ஸ்பார்க் உருவாகிறத நம்மளால் பார்க்க முடியும். அதாவது 2 கண்டக்ட் ஆகக்கூடிய பிளேட்டு இப்போ சரியாக கனெக்ட் ஆகலை அப்படின்னா, ஸோ அது மூலமாக ஹீட் உருவாகி அங்கே ஸ்பார்க் வந்து உருவாகும். இந்த 100 வாட்ஸ் பல்ப் எடுக்கக்கூடிய ஆம்பியர் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா 0.4 ஆம்பியர். இந்த 0.4 ஆம்பியருக்கே ஸ்பார்க் வரும்போது நம்ம கொஞ்சம் கரண்ட்டை அதிகப்படுத்தி பார்க்கலாம். இந்த கரண்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக நம்ம எப்போவும் பண்ணுற செட்டப் வந்து பண்ணியிருக்கேன். அதாவது தண்ணி வித் உப்பு. ஸோ இது 2த்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கரண்ட் வந்து அதிகரிக்கும். ஸோ இங்கே ஆவரேஜாக நான் 3 ஆம்பியர் கிட்ட கரண்ட் ரைஸ் ஆகிற மாதிரி இதில் செட் பண்ணியிருக்கேன். இந்த 3 ஆம்பியரை நான் இங்கே இந்த ஸ்க்ரூ டிரைவர் ராடு மூலமாக கொடுக்க போகிறேன். அப்படி கொடுத்துட்டு நான் இந்த ஸ்க்ரூ டிரைவர் ராடில் ஒரு ஒயரை வச்சு ஒரு அரைகுறையான கனெக்ஷனை வந்து உருவாக்க போகிறேன், லூஸ் கனெக்ஷனை. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த 3 ஆம்பியர் கரண்ட்டு இங்கே பயங்கரமான ஸ்பார்க்கை வந்து உருவாக்குது. மின்சாரத்தை உருவாக்குற ஒரு மீனை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இது வந்து எலக்ட்ரிக் ஈல் அப்படின்னு சொல்லுவோம். இது எவ்வளோ வோல்டேஜ் ஜென்ரேட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 600 வோல்ட்டு கிட்ட ஜென்ரேட் பண்ணும். இது ஒரு பல்ஸ் வோல்டேஜ் தான் அப்படின்றதுனால மனிதனோட உடம்புல பெரிய பாதிப்பெல்லாம் உருவாக்காது. ஒரு கேஸ் லைட்டரை நம்ம கையில் அடிக்கும் போது எப்படி ஷாக் ஏற்படுமோ அதே மாதிரி தான் இருக்கும். இதை நான் எங்கேருந்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி பார்த்தோம்னா 365 சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஃபேக்ட்ஸ் அப்படின்ற ஒரு புக்கு மூலமாக. இந்த புக்கு குக்கு எஃப்எம்ல நீங்கள் கேட்கலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலகத்தில் இருக்கிற எல்லாமே அணுக்களால் உருவானது. அணுக்கள்ல 99.99% எம்டி ஸ்பேஸ் தான் இருக்கும். மனிதர்களுக்குள்ள இருக்கிற அணுக்கள்ல அந்த ஸ்பேஸை ரிமூவ் பண்ணிட்டா ஒட்டுமொத்த மனிதர்களையும் ஒரு சுகர் கியூபுக்குள்ள அடைச்சிட முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் குக்கு எஃப்எம் டவுன்லோட் லிங்க் இருக்குது, மறக்காமல் டவுன்லோட் பண்ணி கேட்டு பாருங்கள். இதோட சப்ஸ்கிரிப்ஷன் 399 ரூபா வரும். EF50 அப்படின்ற கோடை யூஸ் பண்ணிங்கன்னா 50% உங்களுக்கு ஆஃப் கிடைக்கும். வோல்டேஜ், கரண்ட், பவர் இந்த 3 என்னது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கணும். எலக்ட்ரிசிட்டி அப்படின்றது எலக்ட்ரான் நகர்றது தான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த எலக்ட்ரான் சும்மாலாம் நகராது. ஸோ அதுக்கு ஒரு அன்பேலன்ஸ் ஸ்டேட் வேணும். ஸோ ஒரு இடத்துல எலக்ட்ரான் அதிகமாக இருக்கணும், இன்னொரு இடத்துல கம்மியாக இருக்கணும். அதை 2த்தையும் நம்ம கனெக்ட் பண்ணும்போது தான் இந்த எலக்ட்ரான் அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும். ஸோ அந்த அன்பேலன்ஸ் கண்டிஷனை நம்ம உருவாக்குறது தான் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேஷனில் பண்ணுறோம். இந்த அன்பேலன்ஸ் கண்டிஷன் இருக்குது இல்லையா, ஒரு இடத்துல எலக்ட்ரான் அதிகமாக இருக்குது, இன்னொரு இடத்துல எலக்ட்ரான் கம்மியாக இருக்குது. ஸோ இதை தான் நம்ம வந்து பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த அன்பேலன்ஸ் ஸ்டேட்டு எவ்வளவு இருக்குது அப்படின்றத மெஷர் பண்ணுறது தான் நம்ம வோல்ட்டில் குறிப்பிடுறோம். அதுதான் 230 வோல்ட்டு, 500 வோல்ட்டு அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிடுறோம். சரி, அப்போ கரண்ட் அப்படின்றது என்னது? இந்த எலக்ட்ரான் ஆக்சுவலாக நகருது இல்லையா, அது எந்த அளவு நகருது அப்படின்றத குறிப்பிடுறது தான் கரண்ட்டு. அப்போ அதிகமான எலக்ட்ரான் போச்சு அப்படின்னா அங்கே கரண்ட் அதிகரிக்கும், கம்மியான எலக்ட்ரான் போச்சு அப்படின்னா அங்கே கரண்ட்டோட வேல்யூ குறையும். சரி, அடுத்து பவர். பவர் அப்படின்றது நம்ம ஃபிசிக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணும்போது ஃபைனலாக கிடைக்கக்கூடிய வேல்யூவை தான் நம்ம பவர் அப்படின்னு சொல்லுவோம். இங்கேயும் அதே மாதிரி தான். இங்கே நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் வோல்டேஜ், பொட்டன்ஷியல் டிஃப்ரென்ஸ் உருவாயிருக்கு,
கரண்ட்டு ஆக்சுவலாக எலக்ட்ரான் வந்து நகர்ந்துருக்கு. ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது கிடைக்கக்கூடிய வேல்யூ தான் பவர். இதுக்கு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம மொபைல் சார்ஜர். இந்த சார்ஜரில் அதோட வோல்டேஜ் போட்டிருப்பாங்க 5 வோல்ட்டுன்னு, கரண்ட்டு போட்டிருப்பாங்க 2 ஆம்பியர்னு. இதை ரெண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 10 வாட்டுன்ற வேல்யூ கிடைக்கும். அதுதான் நம்ம 10 வாட் சார்ஜர் அப்படின்னு சொல்கிறோம். சரி, ஒரு எக்யூப்மெண்ட் எலக்ட்ரிசிட்டியை பயன்படுத்தும் போது அது வோல்டேஜ் மட்டுமாவோ இல்லை கரண்ட் மட்டுமாவோ தனித்தனியாக பயன்படுத்துறது கிடையாது. இது ரெண்டும் சேர்ந்து பவரை தான் அது பயன்படுத்துது. அதே மாதிரி தான் ஒரு கேபிள் எலக்ட்ரிசிட்டியை அதிலேருந்து கடத்தும் போது அது வோல்டேஜை மட்டுமோ இல்லைனா கரண்ட்டை மட்டுமோ கடத்துறது கிடையாது. அது பவரை தான் இந்த கேபிள் மூலமாக கடத்துது. எதனால் எலக்ட்ரிக் ட்ரெயினில் 25,000 வோல்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு 2 காரணம் இருக்குது. இதில் ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். முதல் காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் பவர் சொன்னேன் இல்லையா, அந்த பவரில் வோல்டேஜ் கரண்ட் ரெண்டுமே இருக்குது. இந்த வோல்டேஜ் கூடும்போதோ குறையும் போதோ எந்த மாற்றமும் ஏற்பட போகிறது கிடையாது கேபிளோட சைஸில். ஆனால் கரண்ட்டு கூடும்போதோ குறையும் போதோ, கரண்ட் அதிகமாச்சு அப்படின்னா அந்த கேபிளோட சைஸும் வந்து அதிகரிக்கும். எதனால் அப்படின்னு என்னோடய ஸ்கொயர் எம்எம் வீடியோவில் போய் பாருங்கள். இப்போது கேபிளோட சைஸை அதிகரிக்காமல் எனக்கு அதிகமான கரண்ட், அதாவது அதிகமான பவரை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்த முடியுமான்னு சொல்லி பார்த்தா முடியும். சரி, இப்போ அந்த டிரான்ஸ்மிஷன் லைனில் 1 ஆம்பியருக்கு நம்ம எவ்வளோ வோல்டேஜை கொடுத்து டிரான்ஸ்மிட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 24 வோல்ட். டிரான்ஸ்ஃபார்மர் ரேட்டிங் கம்மி அப்படின்றதுனால டிரான்ஸ்ஃபார்மர் வோல்டேஜை ட்ராப் பண்ணுது. நம்ம இங்கே 24 வோல்ட்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த 24 வோல்ட்டுக்கு நம்ம 1 ஆம்பியர் கொடுத்து டிரான்ஸ்மிட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு நம்ம பவரை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 24 × 1 நமக்கு 24 வாட்ஸ் வரும். இப்போவும் அதே 1 ஆம்பியர் தான் இந்த டிரான்ஸ்மிஷன் லைன் வழியாக போகுது. ஆனால் நம்ம இங்கே வோல்டேஜை வந்து அதிகப்படுத்தியிருக்கோம். 24 வோல்ட்டுக்கு பதிலாக 200 வோல்ட் அதிகப்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த 200 வோல்ட்டுக்கு நம்ம பவரை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 200 வாட்ஸ் வரும். அதே கேபிள், அதே டிரான்ஸ்மிஷன் லைனு கிட்டத்தட்ட 8 மடங்கு அதிகமான பவரை டிரான்ஸ்மிட் பண்ணுது. ஒரு குறிப்பிட்ட பவர் வேல்யூக்கு இந்த கேபிளில் உள்ள வோல்டேஜை நம்ம அதிகப்படுத்தும் போது அதோட கரண்ட் வந்து குறைஞ்சிருது. ஸோ கரண்ட் குறைஞ்சிருச்சு அப்படின்றப்போ இந்த கேபிளோட சைஸை நம்ம அதிகப்படுத்த தேவையில்லை. ஸோ ஹையர் வோல்டேஜை கொடுத்து லோயர் கரண்ட் மூலமாக குறைஞ்ச கேபிள் சைஸில் அதிக பவரை வந்து நம்மளால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். எலக்ட்ரிக் ட்ரெயினில் பயன்படுத்தக்கூடிய மோட்டாரோட ஹெச்பி எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா 1200 ஹெச்பி கிட்ட இருக்கும். இந்த 1200 ஹெச்பிக்கு நம்ம கரண்ட்டை கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா 1193 ஆம்பியர் கிட்ட வரும். எலக்ட்ரிக் ட்ரெயினில் இதே மாதிரி 6 மோட்டார் வந்து இருக்கும். டோட்டல் கரண்ட் பார்த்தோம் அப்படின்னா 7160 ஆம்பியர் வரும். ஸோ 750 வோல்ட்டு 7160 ஆம்பியர் அப்படின்றப்போ அங்கே உருவாகக்கூடிய கேபிளோட சைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா 6-7 சென்டிமீட்டர் டயாமீட்டர் இருக்கிற மாதிரி ஒரு கேபிள் வந்து தேவை. நம்ம இந்த மாதிரி வோல்டேஜ் அதிகப்படுத்தும் போது 7000 ஆம்பியரை இந்த கேபிள் வழியாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ கேபிளோட சைஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். அது மூலமாக காஸ்ட்டும் வந்து கம்மியாகும். இதுவும் ஒரு ரீசனு அதிக வோல்டேஜ் கொடுக்கறதுக்கு. ஸோ எலக்ட்ரிக் ட்ரெயின் அப்படின்றது நகரக்கூடிய ஒரு ஆப்ஜெக்ட். இந்த நகரக்கூடிய ஆப்ஜெக்ட்டுக்கு எலக்ட்ரிசிட்டியை கொடுக்கும்போது மேலே பேண்டோகிராஃப் மூலமாக கொடுப்பாங்க. ஸோ இது உராய்வு மூலமாக தான் அந்த எலக்ட்ரிசிட்டியை மேலே இருக்கக்கூடிய கேபிள் மூலமாக உள்ளே இழுத்துக்கு. ஸோ நமக்கு தெரியும் இந்த உராய்வுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இங்கே டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஒரு 3 ஆம்பியர் கரண்ட்டுக்கு எந்த அளவு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்பார்க் வந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே இது 7000 ஆம்பியர் ஒரு 700 வோல்ட்டில் இந்த மாதிரி பேண்டோகிராஃப் மூலமாக கலெக்ட் பண்ணி போச்சுன்னா எந்த அளவு பயங்கரமான ஸ்பார்க் உருவாகும்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். இந்த எலக்ட்ரிக் ட்ரெயினோட ஆரம்ப கட்டத்தில் டெஸ்ட் பண்ணும்போது 25,000 வோல்டேஜ்லாம் டேரெக்டாக இவங்க போகல. ஸோ குறைஞ்ச வோல்டேஜ், அதாவது ஒரு 7000-8000 வோல்டேஜ்லேயே வந்து கரண்ட் கம்மியாயிருச்சு. கேபிளோட சைஸு ஓரளவு குறைஞ்சிருச்சு. அப்படின்றப்போ அதில் உருவான கரண்ட் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு 600-700 ஆம்பியரை தான் கரண்ட் இருக்கும். ஸோ இந்த 600-700 ஆம்பியரையே பேண்டோகிராஃப் மூலமாக வச்சு நம்ம ரன் பண்ணும்போது அதில் பயங்கரமான ஸ்பார்க் உருவாச்சு. அந்த ஸ்பார்க் மூலமாக கேபிள் டீக்ரேட் ஆச்சு, அதிகமான லாஸ் உருவாச்சு, இன்டர்னலாக நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திச்சாங்க. அதனால தான் இந்த கரண்ட்டோட வேல்யூவை இன்னுமே கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 25,000 வோல்டேஜை வந்து கொடுத்தாங்க. இந்த 25,000 வோல்டேஜில் உருவான கரண்ட்டு 200 ஆம்பியர் கிட்ட இருந்தது. ஸோ இந்த 200 ஆம்பியரில் எந்த விதமான பெரிய பிரச்சனையும் வரல. கேபிளில் ஸ்பார்க்கும் உருவாகலை. நான் சொன்ன கேல்குலேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டாரோட ஹெச்பி வந்து 1200 ஹெச்பி இருக்கும். அதே மாதிரி 6 மோட்டார், அந்த லோகோமோட்டிவில் வந்து 6 மோட்டார் இருக்கும். 4 மோட்டார் இருக்கக்கூடிய ட்ரெயின்ஸும் இருக்குது. ஹெச்பி கம்மியாக இருக்கக்கூடிய ட்ரெயின்ஸும் இருக்குது. அதே மாதிரி சில ட்ரெயினில் வந்து டிசி சீரிஸ் மோட்டார் பயன்படுத்துவாங்க, சில ட்ரெயினில் ஏசி இண்டக்ஷன் மோட்டார் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரெயினை பொறுத்தும் இது கன்சியூம் பண்ணக்கூடிய கரண்ட் வந்து மாறுபடும். அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இந்த 25 கிலோ வோல்ட் ஓவர் ஹெட் லைன் வந்து இருக்குன்னு சொல்லி கிடையாது. சில ஓவர் ஹெட் லைனில் 11 கேவியும் இருக்குது, 15 கேவியும் இருக்குது. எந்த விதமான ட்ரெயின் வந்து அந்த ட்ராக்கில் போகுது, அதில் எவ்வளோ கரண்ட் வந்து உருவாகும் அப்படின்றதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஓவர் ஹெட் லைனோட வோல்டேஜும் வந்து மாறுபடும். இவ்வளோ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இன்ஜினியரிங் ஃபேக்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.